எங்கள் ஃப்ரெண்ட் கேஜ் மேக்கிங் பற்றி வீடியோ போட்டிருக்கேன். இந்த லவ் பர்ட்ஸ் பிஞ்சஸ் காக்டெயில் அப்படிங்கிற லவ் பர்ட்ஸ் அதை பற்றி அந்த கேஜ் மேக்கிங் தான். ஆனால் இந்த கேஜ் மேக்கிங் பற்றி வீடியோ போட்டு எல்லோரும் போட்டிருக்காங்க, நானும் போட்டிருக்கேன். இது எப்படின்னா நான் ஒரு ஆள் தான் பண்ணேன், கூட யாருமே கிடையாது. ஆனால் அந்த கேஜ் செட் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு மட்டும் டைம் எடுத்தது மட்டுமே 2-3 வீக் ஆகிடுச்சு. 3 வீக்குக்கு மேலே தான் போயிடுச்சு. ஏன்னா நான் 1 மணி நேரம் தான், காலையில் 1 மணி நேரம் தான் வேலை பார்ப்பேன். அப்புறம் மீதி வேறு நேரத்தில் வேறு வேலைக்கு போயிடுவேன். வீடியோவை பாருங்கள். அதில் வந்து அந்த சேனல் வாங்கியிருப்பேன். சேனல் வாங்கினது வந்து நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் போட்டு வாங்கினேன். கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் போட்டு வாங்கும்போது அந்த சேனலோட ரேட்டு வந்து ஒரு அடிக்கு மட்டும் 30 ரூபா வச்சு கேட்டிருந்தாங்க. அதனால் அங்கே ஆர்டர் போட்டு வாங்கினேன். அதில் உள்ள ஃபுல் டீட்டெயிலுமே உங்களுக்கு லாஸ்ட்டில் ஒரு ஃபோட்டோவில் வந்து நான் எழுதி எவ்வளோ செலவாச்சு மொத்த டீட்டெயில் இந்த கேஜ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி நான் மொத்தமாக உங்களுக்கு அதில் எழுதி போட்டிருக்கேன். ஃபோட்டோவில் அதை லாஸ்ட்டில் போய் பார்த்துக்கோங்க எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லி டோட்டல் அமௌண்ட்டு. இதை எப்படி ஃபிட் பண்ணோம்னா 7 அடிக்கு 2 சேனல் தனியாக வாங்கியிருப்பேன். அது போக மீதி எல்லாமே 3 அடி, அடுத்து 5 அடி. 3 அடிக்கு ஹைட்டு லென்த்து அந்த இது வச்சிருக்கேன், சைடு லென்த்து எல்லாமே. இதை 3 அடி, 2 அடி, 3 அடி, 5 அடி அவ்வளோதான். இது செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு கட்டிங் மிஷின் மட்டும் இருந்தால் போதும். நார்மல் கட்டிங் மிஷின் எலக்ட்ரிக்கல் யாராவது வேலை பார்க்குறவங்கள்ட்ட வாங்கி ஒரு நாள் யூஸ் பண்ணாலே போதும். உங்களுக்கு அதுக்குள்ள வேலை முடிஞ்சிடும். கட்டிங் வீல் திருப்பி கையில் கொடுத்துடலாம் அவங்க கையில். அந்த சேனலை வந்து 7 அடி வந்து 3.5க்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாதிக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அதை எடுத்து கட் பண்ணி எடுத்து அந்த மாதிரி காமிச்சிருப்பேன் பாருங்கள். கட் பண்ணி எடுத்தது தான் ஒரு பக்கம் ஜாயின் எடுத்து இந்த பக்கம் ஜாயின் எடுத்துருப்பேன். அந்த மாதிரி ஸ்க்ரூ போட்டு ஒவ்வொன்றா முறுக்கி ஒவ்வொன்றா தான் ரெடி பண்ணேன். இதை ரெடி பண்ண மட்டுமே நமக்கு டைம் எடுத்தது வந்து 3 வீக் ஆயிடுச்சு எனக்கு. அதுக்குள்ளே நட்டு போல்டு எல்லாமே வாங்கிட்டேன், கடையில் வாங்கினேன் இங்கே லோக்கலில். ஆனால் அங்கே பஞ்சத்தில் ஆர்டர் போட்டு இதோட கம்மியாக கிடச்சிருந்துருக்கும். சரி நான் எல்லாத்தையும் ஆர்டர் போட வேண்டாமல் இங்கே வாங்கிடலாம் லோக்கலில் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். வேறு அந்த வலை, அந்த கேஜுக்குள்ளே வலை வாங்குறது வந்து இங்கே லோக்கல் கடையில் ஹோல்சேல் கடை ஒன்று இருந்துச்சு நம்மளுக்கு ஊரில், அந்த கடையிலே வாங்கிட்டேன். அதுவும் ஒரு ரேட் வந்துச்சு மொத்தம். ஆனால் இது வந்து நம்ம வெளியே செய்கிறதா இருந்தால் எப்படியும் குறைஞ்சது ஒரு 10-12,000 ரூபா 15,000 ஆகும். ஆனால் நான் செஞ்சு முடிக்கிறதுக்கு இதுக்கு வந்து அப்புறம் வந்து கரெக்டாக 4,500 தான் ஆச்சு இந்த வீடியோ இந்த கேஜி செட் பண்ணி முடிக்கிறதுக்கு. இது செய்யும்போது 1-2 மிஸ்டேக் எனக்கு வந்துச்சு. அந்த மிஸ்டேக் உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோ என்னென்னா, நம்ம வந்து கேஜி செட் பண்ணும்போது அந்த நட்டு போல்டெல்லாம் போடுறோம்ல, அது வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணி போடணும். அந்த இதுக்கு ஹோலு இந்த 3 அடிக்குள்ள வலையை தான் ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணேன். 2 பக்கம் சைடில் உள்ள 3 அடிக்குள்ள வலையை. அதுக்கப்புறம் தான் அந்த சைடு ஆப்போசிட் சைடில் உள்ள வலையை ஃபிட் பண்ணேன். அதுக்கப்புறம் கீழையும் அதுக்கடுத்து மேலேயும் அப்படி ஃபிட் பண்ணேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு கேட்டு சைடு வந்து ஃபிட் பண்ணேன் வலையை. அந்த கேட் சைடு ஃபிட் பண்ணும்போது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும், ஒரு இது இருக்காது. கேட்டு செய்யறதுக்கு தான் கொஞ்சம் எனக்கு இதாகிடுச்சு, டைம் எடுத்துருச்சு. அது எதனாலனா நான் வந்து கேட்டுக்கு மெஷர்மெண்ட் போடாமல் ஆங்கிள் சேனல் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். அந்த கேட்டுக்கு வந்து தனியாக திருப்பி எங்கள் லோக்கல் கடையில் வாங்கினேன். அது வந்து ஒரு அடிக்கே மட்டுமே 65 ரூபா போட்டாங்க. அது வேஸ்ட்டு தான். எனக்கு அங்கே 30 ரூபாய்க்கு வாங்கினது இங்கே 65 ரூபாங்கும்போது டபுள் விலை ஆயிடுச்சு. அதில் கொஞ்சம் பைசா போயிடுச்சு. மற்றபடி கேட்டு அதை என்ன அங்கே ஆர்டர் போட்டிருந்தோம்னா ஒரே சேனலாக பண்ணியிருந்துருக்கலாம். இங்கே 65 ரூபான்னு மொத்தத்திலே நான் வந்து அந்த கேட்டு போடுறதுக்காண்டி 6 அடி தான் வாங்கினேன். 6 அடி சேனல் தான் வாங்கினேன். 6 அடி சேனல் வாங்கி அந்த சேனலை பாதியாக கட் பண்ணி, அதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு வீடியோவில், பாதியாக கட் பண்ணி அதை கட் பண்ணி அதுலேருந்து கேட்டுக்கு எல்லாத்துக்குமே எடுத்து போட்டிருப்பேன். இதே சேனலில் நீங்கள் முழுசாக வாங்கிட்டீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் எனக்கு அது அந்தளவு ஸ்ட்ராங் இல்லை. கேட்டுக்குள்ளது கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாமல் தான் இருக்குது. நீங்கள் ஆங்கிள் சேனலாகவே வாங்கி ஃபிட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் ஆர்டர் போடும்போது நான் அதில் எழுதியிருப்பேன் லாஸ்ட் பேஜில். அதில் வந்து அதை பார்த்து நீங்கள் ஆர்டர் போட்டு மொத்தம் வாங்கி பண்ணுங்கள். இது கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். எல்லாமே ஆங்கிள் வலை எல்லாமே ரேட்டு ரொம்ப கம்மியாக அங்கே வாங்கினா மொத்தமாக ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறீங்க. கோயம்புத்தூர்லேயும் மேலேயும் ஒரு கம்பி கொடுத்துருப்பேன், சேனல் கொடுத்துருப்பேன். கீழேயும் ஒரு சேனல் கொடுத்தேன். அது எதுக்குன்னா நமக்கு சப்போர்ட்டுக்கு நல்லாயிருக்கும். மேலே அடுத்து எதுவும் பொருள் எதுவும் வச்சா கூட வெயிட் தாங்கும். அதனால தான். வேறு சைடு 2 சைட்லேயுமே 2 சேனல் தனியாக ஃபிட் பண்ணியிருப்பேன் அந்த பேக் சைடில். அது என்ன காரணம்னா, அது பானை கட்டி தொங்க விடாதுக்காண்டி அதை அந்த மாதிரி பண்ணேன். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பானை வைக்கிறதுக்கு. அதில் பானையை பொறுத்து தொங்க விட்டுறலாம். அது வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அந்த பானை செட் பண்ணி எடுத்து உங்களுக்கு போட்டு விடுவேன். லோபர்ட்ஸ்லாம் வாங்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதையும் பார்த்து உங்களுக்கு வீடியோ போட்டு விடுவேன். பானை எவ்வளோ வாங்கினேன் அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ போட்டு விடுவேன். பானைங்கிற நம்ம லோக்கல்லே வாங்கிட்டேன். அங்கே ஒரு செய்கிற இடத்துலேருந்து கேட்டு அங்கேயே வாங்கிட்டேன். அது எவ்வளோ ஆச்சு எல்லாம் கணக்கில் உங்களுக்கு பார்த்து அதையும் போட்டு விடுவேன் உங்களுக்கு வீடியோவில். ஃப்ரெண்ட்ஸ், இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் நான் வீடியோ கேட்ச் பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு அதனால் செஞ்சிருக்கேன்னா இல்லையான்னு சொல்லி அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு புது சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எல்லா சேனல்லையும், என் சேனலில். சரியா? சரி, நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். பாய்.